நம்ம இந்த ஊரடங்கு காலத்தில் நமக்கு பட்ஜெட்டில் அதாவது குறைச்ச விலையில் சிறப்பாக இயங்குகிற ஒரு முடி திருத்தி முடி வெட்டி அப்படிங்கிற ஹேர் ட்ரிம்மர் ஹேர் கட்டரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். KEMEI KM27Cங்கிற மாடல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் இன்னைக்கு ஆன்லைனில் கிடைக்கிற ஒரு பட்ஜெட் ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லலாம். அன்பாக்சிங், ரிவ்யூ, அப்புறம் ரிப்பேர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. தொடர்ந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான். இந்த KEMEI KM27C அப்படிங்கிற இந்த பட்ஜெட் ட்ரிம்மர் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு இன்னைக்கு ஆன்லைன் மார்க்கெட்டில் கிடைக்கிது. இப்படி இருக்கிற இதுக்கு பார்த்தீங்கன்னா இது பேட்டரியிலையும் நம்ம பவர்லையும் வேலை செய்யும். நம்ம ரீசார்ஜபிள் அண்ட் வயர்டுன்னு சொல்லுவோம். இந்த வயர்டு அண்ட் ரீசார்ஜபிள் கிரேடில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்ஜெட்டில் ஒரு மாதிரி தரமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த KM27C அப்படிங்கிற KEMEI கம்பெனியை சேர்ந்தது. இது வந்து பேட்டரியில் ஆப்ரேட் ஆகும். இப்போ தெரியும் இந்த பேட்டரியில் ஆப்ரேட் ஆகுறது. இங்கே பட்டன் இருக்குது. இந்த சிலை டைப்பு தான். அது ஒரு போர்டில் இந்த பட்டன் வந்து சிலை டைப்பாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த பிளேடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஸ்டேபிள் பிளேடு இருக்கும் இந்த சிசரில், இன்னொன்று மூவபிள் பிளேடு இருக்கும். இந்த சிசரில் இருக்கிற ஸ்டேபிள் பிளேடு வந்து பொதுவாக செராமிக் போடுவாங்க ஹை குவாலிட்டியில். இதில் வந்து செராமிக் மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடி மெட்டல் ஃபினிஷாக இருந்தாலும் இது ABS பாடி தான், பிளாஸ்டிக் தான். இதில் வந்து இந்த மூவபிள் சிசர் பிளேடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு 6 டைப்பாக சைஸ் வச்சுருக்கிறாங்க. 0.8 mm அப்படின்ட்டு, 1.4 mm, அப்புறம் 2 mm அப்படின்ட்டு இந்த சைஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கு தக்கவாறு நமக்கு ட்ரிம் பண்ணணும் அப்படின்னாலும் பியர்ட் ட்ரிம் பண்ணலாம், இல்லைனா ஹேரை ட்ரிம் பண்ணலாம். அது மட்டுமல்ல இது நேராக வந்து ட்ரிம் பண்ணாமல் இதுக்கு கோம்பு 4 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோம்பில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம 12 mm கோம்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த 12 mm கோம்பை வந்து இதில் கிளிப் பண்ணுறது இப்படி பேஸில் வச்சுக்கிட்டு நம்ம இப்படி செஞ்சு ஸ்லைடு பண்ணி இதை இப்படி டைட் பண்ணிட்டோம்னா கோம்பு லோட் ஆகிடும். லோடான கோம்பை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா திரும்பி ரிமூவ் பண்ணோம்னா புல் பண்ணி இப்படி தான் செய்யணும். அப்படி லோடு பண்ணிட்டு தான் இது ஃபஸ்ட்டு நம்ம பிகினராக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 12 mm கோம்பும் இந்த பிளேடு சைஸை வந்து நீங்கள் 1.4லையோ இல்லைன்னா 1.7லையோ இல்லை 2 mmல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு கிளிப் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் புதுசாக செய்யும் போது 4 mm கோம்பை யூஸ் பண்ணி நீங்கள் 4 mm, 6 mm, 9 mm 4 சைஸ் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ நான் முதல்ல காட்டினது 12 mm, இப்போ காட்டுறது வந்து 9 mm. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து 6 mm கோம்பு, அப்புறம் ஒரு 4 mm கோம்பு. இந்த 4 mm கோம்பு வந்து நம்மளோட ஹேரோட சைஸை வந்து 4 mm சைஸுக்கு தான் இது கட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுக்கு இந்த பிளேடை வந்து ரிமூவபிள் பிளேடு, அதை என்ன பண்ணணும்னா கையை இப்படி வச்சுக்கணும். இந்த பிளேடு ஸ்கிப் ஆகி போயிடும். அதனால இந்த பிளேடு மேலே நம்ம கட்டவரில் வச்சு இப்படி அழுத்தினோம்னா பிளேடு ரிமூவ் ஆகிடும். இப்படி ரிமூவ் ஆன பிளேடை எடுத்துட்டு கிளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அவங்களே ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு இந்த ப்ரஷ்ஷை நீங்கள் பயன்படுத்தி என்ன பண்ணலாம்னா இதில் இருக்கிற ஹேரை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளிப்பை இந்த மூவபிள் பிளேடை இப்படி கிளிப்பு கட்டவரலால் இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்து அதை மாதிரி உள்பக்கமெல்லாம் கிளீன் பண்ணிவிட்டு அதுலேயே இவங்க ஆயில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆயிலை வந்து பயன்படுத்தி நீங்கள் இதில் வந்து இந்த இடத்துல ஒரு ட்ராப்பு, இங்கே ஒரு ட்ராப்பு, இங்கே ஒரு ட்ராப்பு, இங்கே ஒரு ட்ராப்பு, அப்படி ஒரு 5 ட்ராப்பை இட்டுக்கணும். அப்புறம் பார்த்தோம்னா திரும்பி இதை ரீசெட் பண்ணணும். அப்படிங்கும்போது ரீசெட் வந்து நீங்கள் இப்போ கவனிக்கலாம். இப்படி கிளிப்பை வந்து இப்படி வச்சு அப்படியே கீழே வந்து அழுத்தி உள்ள தள்ளி விட்டுறணும். இது ரீசார்ஜபிள் அண்டு வயர்டுலையும் இது பிளக் பண்ணால் ஆன் பண்ணால் மோட்ரு ஓடும். இப்போ பார்த்தா தெரியும் இந்த மோட்ரு ரொட்டேட் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதை வந்து பேட்டரியில் வந்து 8 hours வந்து ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மணி நேரம் ரன் ஆகும். அந்த அளவுக்கு இதோட சார்ஜ் கெப்பாசிட்டி பொதுவாக இருக்குது. நான் பயன்படுத்தின 1 மணி நேரம் இது. அதே மாதிரி அவங்க சொல்கிற மாதிரியே இதில் இருக்கிற மோட்டாருக்கு வோல்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 3 watt. அதே மாதிரி பேட்டரி
2.4 வோல்ட் இருக்கிற பேட்டரி தான் இவங்க கொடுக்குறாங்க. 3 வாட் மோட்டார் தான் இதுல இருக்குது. அதனால வந்து பேட்டரி கன்சப்ஷன் பார்க்கும்போது இது லாங் ஸ்டாண்டா வருது. ரிப்பேர் அப்படின்னு வரும்போது இதுல பொதுவா இந்த ரீசார்ஜபிள் பேட்டரி தான் உங்களுக்கு இதுல போகும். மோட்டார் போறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த ரீசார்ஜபிள் பேட்டரியை ரிமூவ் பண்ணி நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த பாடியை பிரிக்கணும். பாடியை பிரிக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இந்த பக்கத்துல வந்து ஒரு ஹோல் இருக்கும், அது உள்ள ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை முதல்ல ரிமூவ் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தோம்னா இங்க இருக்கு, இதுல வந்து 2 ஸ்க்ரூ தெரியும். அந்த 2 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ண பிறகு இந்த ஹெட்டு தனியா வந்துடும். இப்ப இந்த ஹெட்டை நீங்க ரிமூவ் பண்ண பிறகு இந்த ரிங்கை வந்து 2 mmல கொண்டு போய் செட் பண்ணிட்டு புல் அவுட் பண்ணுங்க. அப்படி புல் அவுட் பண்ணும்போது இந்த சுவிட்சுக்கு மேல ஒரு கிளிப் தெரியும். அந்த கிளிப்பை சின்ன ஸ்க்ரூ டிரைவரால அழுத்தி ரிலீஸ் பண்ணீங்க. அதே ஆப்போசிட் சைட்லயும் ஒரு கிளிப் இருக்கும். கிளிப்பை அழுத்தி விட்டுட்டு இந்த ரிங்கை புல் அவுட் பண்ணீங்கன்னா இது வெளியில வந்துடும். வெளியில வந்த பிறகு இந்த பாடி கேஸ் 2 பீஸால ஆனது. இது ரெண்டும் ஒரு டப்பா மூடி மாதிரி 2 பக்கம் திறந்தோம்னா இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோல காட்டி இருக்கிறேன் அந்த உள்ள இருக்கிற அந்த மோட்டாரு பேட்டரி இதுகெல்லாம் தெரியும். பொதுவாக பேட்டரியை மோட்டாரையும் செக் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 1.5 வோல்ட் இருக்கிற 1.6 வோல்ட் இருக்கிற ஒரு பேட்டரியை வச்சுக்கிட்டு மோட்டார்ல கனெக்ட் பண்ணுங்க. அந்த மோட்டார் ரன் ஆச்சுன்னா உங்களுக்கு மோட்டார் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப பேட்டரி தான் ரீப்ளேஸ் பண்ணணும்ட்டு பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லையா அடுத்தது போர்டுல இருந்து சுவிட்ச் கான்டாக்ட் சரியில்லைன்னா போர்டை வந்து லைட்டா ஸ்கிராப் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க, அப்படி ஓடும். இந்த மாதிரி ஓடல அப்படின்னா நீங்க மோட்டாரை நேராவே டிசி வோல்ட்ல கனெக்ட் பண்ணலாம். மோட்டாருக்கு வந்து 3 வோல்ட் 3 வாட் அவ்வளவுதான் அதுக்கு தேவை. 2.4 வோல்ட் தான் பேட்டரி கொடுக்குது. நம்ம 2.4 வோல்ட் இருக்கிற ஒரு மொபைல் சார்ஜரை பயன்படுத்தி அந்த மோட்டாரை ரன் பண்ணலாம். அப்படி ரன் பண்றதுக்கு ஒரு கிளிப்பை ரெடி பண்ணி நம்ம அந்த மொபைல் சார்ஜராலாவே நம்ம அதை ரன் பண்ண முடியும். இப்படி நம்ம இதுல ரிப்பேர் பண்ணலாம். இந்த கிளிப்பை நம்ம கிளிப் பண்றது இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த இப்படி வச்சு அதை என்ன பண்ணணும், இப்படி வச்சுட்டு இப்படி கிளிப் பண்ணிடணும். நம்ம கிளிப் பண்ண பிறகு அது கிளீனா நமக்கு இருக்கும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நாய்ஸ் ஃப்ரீயா தான் இருக்குது. நான் கற்ற நுணுக்கங்களையும் அதனால் பெற்ற அனுபவங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.